முருகேசனும் மயில் மயிலும் சேவலும் துணை. இன்று அகத்துறையில் நாயகி நாயகி பாவத்தில் முருகனை பிரிந்து தலைவியாக அருணகிரி பெருமான் தம்மையே எண்ணி பாடிய கூர்வா என துவங்கும் திருவாரூர் திருப்புகழ் இடம்பெறுகிறது. தாயாரின் கோபம், ஊர் பெண்களின் ஏச்சு, வாடைக்காற்று முதலியன தலைவியின் பிரிவு துயரை கூட்டுகின்றன. பாடலையும் பொருளையும் கேட்டு சிவனே சிவன்பா பாடலை பார்த்து இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகா சரணம். ஊர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றல ஆவே, ஊர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றல ஆவே, போதானேன் மாதா மாறானால் போலே கேள் மற்றிளவாடை, போதானேன் மாதா மாறானால் போலே கேள் மற்றிளவாடை, ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறவேறிட்டது தீயில், ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறவேறிட்டது தீயில், ஈயாவாழ்வோர் பேரே பாட இடையறில் கெடலாமோ, ஈயாவாழ்வோர் பேரே பாட இடையறில் கெடலாமோ, சூழ்வாழாதே மாறாதேவா சூழ்வானோர்கள் கருள் கூறும், சூழ்வாழாதே மாறாதே வாழ் சூழ்வானோர்கள் கருள் கூறும், தோலா வேலா வீரூர்வாழ் ஜோதி பாகத்துமையூடே, தோலா வேலா வீரூர்வாழ் ஜோதி பாகத்துமையூடே, சேர்வாய் நீதிவானோர் வீரா சேரா ஊரை சுடுவார்த்தம், சேர்வாய் நீதிவானோர் வீரா சேரார் ஊரை சுடுவார்த்தம், சேய வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே, சேய வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே, தேவே தேவ பெருமாளே. கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே, கூர்வாய் நாராய் வாராய், கூறிய வாயை உடைய நாரையே நீ இங்கு வாராய். சக்கிமுக்கி புலவர் கூறுவார், பவளக்கூறுவாய் செங்கால் நாராய் என்று. போனார் கூடாரே, என்னை விட்டு பிரிந்து போன என் காதலர் திரும்பி வந்து என்னை சேரமாட்டாரா? சற்றர ஆவி கோது ஆனேன் மாதா மாறு ஆனாள் கோளே கேள் மற்ற இளவாடை, ஆவி கோது ஆனேன் சற்றல, என் உயிர் வீணானது கொஞ்ச நஞ்சம் அல்ல, மாதா மாறு ஆனாள் என் தாயும் எதிரியாகிவிட்டாளே, கேள் கோளோ சுற்றத்தார்கள் கோல் மூட்டுவதே செய்கிறார்கள், மற்ற இளவாடை மற்றும் இளவாடை காற்று ஈர்வாள் போலே மேலே வீசா ஏறா வேறிட்டது தீயின், ஈர்வாள் போலே அறுக்கின்ற வாள் போல மேலே வீசா என் மேல் வீசி ஏறா தீயின் வேறிட்டது, பதிந்து நெருப்பு போல மேலே படுகின்றது, ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேராறில் கெடலாமோ, ஈயா வாழ்வோர் பிறருக்கு ஒன்றும் கொடுக்காமல் லோபிகளாய் வாழும் மனிதரின் பேரே பாடா புகழை பாடி ஈடேராறில் கெடலாமோ, ஈடேராது உழல்பவரை போல நானும் கெடலாமோ, சூர் வாழாதே மாறாதே வாழ் சூழ் வானோர்களுக்கு அருள் கூறும், சூர் வாழாதே மாறாதே வாழ் சூழ் சூரபத்மன் வாழாத வண்ணம் தம்முடைய நலவாழ்வு மாறாமல் இருப்பதற்கு வழியை ஆராய்ந்து தேடும் வானோர்களுக்கு அருள் கூறும், தேவர்களுக்கு தன் அருளை சிறப்பாக பாலித்த தோலா வேலா வீர ஆரூர் வாழ் சோதி பாகத்து உமை ஊடே சேர்வாய், தோலா வேலா தோல்வி அறியாத வேலனே வீர ஆரூர் வாழ் ஜோதி பாகத்து உமை ஊடே சேர்வாய், சிறப்புமிக்க திருவாரூரில் வாழ்கின்ற சிவபெருமான் அவரது ஒரு பாகத்தில் விளங்கும் பார்வதி இவர்களின் மத்தியிலே விளங்குவாய். இங்கு சோமஸ்கந்த மூர்த்தம் பேசப்படுகிறது. நீதி வானோர் வீரா சோரார் ஊரை சுடுவார்த்தம் சேயி, நீதி நீதி உருவனே
வானோர் வீரா தேவசேனாபதியே, சேரார் ஊரை சுடுவார் தம் சேயே, தம் பகைவரின் நகரத்தை எரித்த சிவனாரின் குழந்தையே. திரிபுர சம்ஹாரம் கூறப்படுகிறது. வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே, வேளே முருகு கடவுளே, பூவே கோவே பொலிவு மிக்கவனே, தேவே தேவ பெருமாளே ஒளி வீசுபவனே, சுர அதிபதியே, பிறருக்கு ஒன்றும் கொடுக்காமல் லோபிகளாய் வாழும் மனிதரின் புகழை பாடி ஈடேறாது ஒழுபவரைப் போல நானும் கெடலாமோ. திருவாரூர் திருப்புகள் கேட்டோம். அருள் பிரகாச வள்ளல் பெருமானின் சிவனே சிவன்பா பாடல் 13 பார்ப்போம். பேருருவோ ஜோதி பிழம்பாகும் சின்மயத்தின் சீருருவோ தேவர் திருவுருவும் நேருருவில் சால் புறச்சேர் அண்டசராசரங்கள் எல்லாம் நுண் கால் விரல் பால் நின்றுடும். உரை: பெருமானே, நேரிய திருவுருவை சேர்கின்ற அண்டத்து சராசரங்கள் எல்லாம் நம்முடைய திருவடி நெடலிலே நின்று ஒழுங்குங்கால் நமது பேருருவும் ஜோதி பிழம்பாகவும் ஞானமயமான நம் சீருருவும் தேவர் திருவுருவாகவும் அமைந்தலால் எவ்வொருவென்க நடங்குமோ அறியேன் என்கின்றார். உலகை படைப்பவன் பிரம்மன் என்றும், காப்பவன் திருமால் என்றும், ஒடுக்குபவன் சிவன் என்றும் சான்றோர்கள் கூறுகின்றார்கள். சமய நூல்கள் சிவனே சம்ஹாரக்காரன் என உரைக்கின்றன. உலகங்களை அவன் ஒடுக்கும் இடத்து அவை திருபடி பெருளுள் ஒடுங்குமாறு ஓங்கி நிற்பன. அப்பொழுது அவன் கொள்ளும் பேருருவை நினைக்கின்றார் வடலூர் வள்ளல். பேருருவும் பெரிய ஜோதி பிழம்பாகவும் இயற்கை திருவுருவும் ஞானமயமாகவும் இருக்கின்றன. அவற்றை இப்பாட்டின் கண்டித்து பாடியிருக்கிறார். அண்டங்களும் அவற்றின் கண் உள்ள சராசரிகள் யாவும் இறைவன் திருவடியின் கண் முழித்தன. ஆதலால் ஒடுங்குங்கால் அத்திருவடியின் கண்ணே ஒடுங்கும் என்பது யாவருக்கும் ஒப்ப முடிந்த கருத்தாம் என்றற்கு எல்லாம் நுங்கால் விரல்பால் நன்று ஒடுங்குங்கால் என உரைக்கின்றார். நீலமேனி வாலிழி பாகத்துருவன் இரு தாழ் நிழல் கீழ் உலகையும் முகிழ்த்தன முறையே என பாரதம் பாடிய பெருந்தேவனார் கூறுதலால் அண்ட சராசரங்கள் எல்லாம் தோன்றும் இடம் இறைவன் திருவடியாக உணரப்படும். இக்கருத்தும் விளங்க வள்ளல் பெருமான் நேர் உருவில் சால்புறச் சேர் அண்ட சராசரிகள் என்கின்றார். யாது எவ்விடத்தில் தோன்றும் அகில் அவ்விடத்தே ஒடுங்கும் என்பது சர்க்காரியவாதம். சரமும் அசரமுமாகிய உயிர்களுக்குரிய உடம்புகளுக்கு முதற் காரணமாகிய மாயை இடத்தே அவை ஒடுங்குமாயினும் அம்மாயை தானும் ஒடுங்கும்படும் திருவடி அதலின் அண்ட சராசரங்களெல்லாம் கால் விரல்வால் நின்றுங்குங்கால் என்றும் அண்ட முதலிய அனைத்தும் மாயையில் ஒடுங்க மாயையில் உயிர்களும் ஒடுங்க யாவையும் இறைவன் திருபடியாகி திருவருள் ஒடுங்க அனைத்தையும் தன்னுள் கொண்ட திருவருள் இறைவன்பால் ஒடுங்கும் என்பது அறிவு நூன்முடிபாதல் பற்றி நேரூர்வியல் சால்புறச் சேரண்ட சராசரங்கள் என உரைக்கிறார். சராசரங்கள் என்னாது அண்டங்களை கூறியது. இவ்வண்டங்கள் இடமும் சராசரங்கள் இடத்து நிகழ்பொருளுமாகிய இயந்தவை என்றற்கு இங்கனம் ஒடுங்குங்கால் நீ கொள்ளும் உருவம் யாது? நீனுடைய பேருருவத்திலா சீருருவத்திலா? பேருருவம் எண்ணின் அது ஜோதி பிழம்பாம் உள்ளது. அந்த சராசரங்கள் உயிரை மயக்கி இருள்படுத்துவன உளவே. இவை எங்கனும் ஒன்றாய் ஈயும் என்பாராய் பேருருவோ ஜோதி பிழம்பாகும் என கூறுகின்றார். தேவர் திருவுருவில் இருக்கும் சீர் உருவமோ ஞானமயமான சைதன்யம். இவ்வண்ட முதலியன அசேதனம். இவை எங்கனும் ஏய்ந்து ஒடுங்கும் என்பாராய் சீருருவோ சின்மயத்தில் தேவர் திருவுருவம் என்று உள்ளத்தின் ஐப்பு தோன்ற நெகிழ்கின்றார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி என்று மணிவாசக பெருமானும் காதலால் காண்பார்க்கு ஜோதியாய் சிந்தியுள் தோன்றுமே தில் உலகுக்கு ஆதியாய் நின்ற அரண் என்று காரைக்கால் அம்மையாரும் கூறுவது இங்கு நினைக்க வேண்டும். ஞானமூர்த்தி எனவும் ஞானமாகிய நற்குணராணியார் எனவும் ஞான திரளாய் நின்ற பெருமான் எனவும் சான்றோர் உரைத்தலின் சின்மயத்தின் சீருருவோ தேவர் திருவுருவம் என தெரிவிக்கின்றார். பரம்பொருள் ஜோதி பிழம்பு என்பதை அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்று ஜோதி பிழம்பு என்று கந்தபுராணம் உரைக்கின்றது. இதனால் அண்ட சராசரங்கள் ஒடுங்கும் பொழுது ஆண்டவன் கொள்ளும் திருவுருவம் யாதாம் என ஆராய வைக்கிறார் அருட்பிரகாசர். அடுத்த பதிவிலே தொடருவோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.